ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனைக்கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. அது ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெசிபி. எல்லோரும் பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி நம்ம சேனைக்கிழங்கு ஃபிங்கர்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சேனைக்கிழங்கு நல்லா ஊற வச்சு தோல் சீவி அந்த மண்ணெல்லாம் கழுவிட்டு தோல்லாம் நல்லா சீவி எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா சைடாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக ஃபிங்கர்ஸ்க்கு மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். சேனைக்கிழங்குன்னா கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செஞ்சு பார்ப்பீங்க. சேனைக்கிழங்கு வாங்கினா முதல்ல இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து இந்த மாதிரி ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப லேஸ்டாகவும் இல்லாமல் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு டைம் 2 டைம் நல்லா தண்ணியில் அலசிக்கோங்க. முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, சேனைக்கிழங்கு கட் பண்ணும்போது கையில் எண்ணெய் போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா பட்டர் போட்டுக்கோங்க. கை அரிச்சா நான் பொறுப்பு இல்லை. நீங்கள் பண்ணாமல் பண்ணிங்கன்னா நல்லா வேக வச்சுக்கோங்க. தண்ணியில் கொதிக்கிற உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுக்கோங்க. வெந்தக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாமே நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரை லெமன் யூஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு, கொஞ்சம் மைதா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். முட்டை வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது புரட்டாசி மாதன்றங்காட்டி நோ நான்வெஜ்ஜு, அதனால் வந்து வெஜ்ஜு தான் இனி ஃபுல்லாக 1 மந்த்துக்கு. ஆமாம், டூ பேட் டூ சேட். அவ்வளோதான். பாருங்கள், நம்மளோட பேஸ்ட் நல்லா ரெடி ஆச்சு. உங்களுக்கு வாட்டர் வேணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி எடுத்துக்காதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப வந்து கெட்டியாக இல்லாமையும், அதாவது இட்லி மாவு பார்த்துக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம வேக வச்சுருந்த எல்லா சேனைக்கிழங்கையும் எடுத்து கொஞ்சம் மெதுவாக கையில் போடுங்க. டக்குன்னு ஸ்பீடாக போட்டு கிளறிட்டிங்கன்னா உடச்சிரும். அதனால் மெதுவாக போட்டு எல்லாத்தையும் லைட்டாக பரட்டி விடுங்க. ஸ்பூனில் பரட்டினாலும் சரி, இல்லை நீங்கள் கையில் வச்சு பரட்டினாலும் சரி, நல்லா பரட்டி விட்டுருங்க. நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. நல்லா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறிடும். ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், எல்லாம் நல்லா செட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனைக்கிழங்கு ஃபிங்கர்ஸ்க்கு தேவையான மாதிரி எல்லா மசாலாவும் பரட்டியாச்சு. இப்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம எந்த ஃபுட் கலருமே ஆட் பண்ணல, எந்த சில்லி சிக்கன் பவுடர் எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. நேச்சுரலாகவே இது பண்ணியிருக்குது. நம்ம ஃப்யூச்சரில் வந்து சிக்கன் 65 பவுடர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் நெக்ஸ்ட் எபிசோடில், இல்லைன்னா அடுத்த இந்த வாரத்தில் பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் ஒரு 10 நிமிஷம். அப்புறம் நல்லா எண்ணெய் காஞ்சணும். சூடான எண்ணெயில் நல்லா எண்ணெய் காஞ்சிடணும். எண்ணெய் சட்டி வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடாக காஞ்சணும். ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தது போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ எல்லாமே நான் போட்டுட்டேன். நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஷாலோ ஃப்ரை பண்ணாலும் சரி, இல்லை டீப் ஃப்ரை பண்ணாலும் சரி. அப்புறம் நல்லா இப்படி திருப்பி அப்படி பாருங்கள். ஒரு சைடு நல்லா வெந்துச்சு. இப்போ இந்த சைடு நல்லா திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு வார்த்தையிலே அளக்க முடியாது, அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்குமே பிடிக்கும். இது அவ்வளோதான். பாருங்கள், நம்மளோட இது ரெடி ஆயிடுச்சு. சரி, மறக்காமல் இந்துஹோமேக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.